ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான மூலிகை பிரியாணி தான் செய்ய போகிறோம். சளி இருமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 15 to 20 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள், நம்ம கொஞ்சம் மூலிகை இலைகள் எடுத்துக்கணும். இன்றைக்கி நாங்கள் தூதுவளை, முடக்கத்தாந்தழை, அப்பக்கோவத்தழை எடுத்திருக்கோம். அது கூட கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா தூதுவளை. நெக்ஸ்ட்டு இது முடக்கத்தாந்தழை. நெக்ஸ்ட்டு இது கோவத்தழைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னென்ன இலைகள் ஈஸியாக கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். தூதுவளை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோல்டுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது இலைகள் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகு, சோம்பு இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இங்கே அளவு பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா 2 குட்டீஸ்க்கு செய்கிறதுனால ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே நீங்கள் அளவு ஜாஸ்தி ஆட் பண்ணணும், பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் கோல்டுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக தண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக சிக்கன் எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தயிர், ஒரு ஹாஃப் லெமன் ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் பிரியாணி இலையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு தக்காளி நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஆயிலே வதங்கணும். இந்த பிரியாணி ரெசிபி பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். பட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ எண்ணெயிலேயே ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த இலைகளோட ரா ஸ்மெல் எல்லாமே போகும். அதனால் 10 மினிட்ஸ் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அரிசிக்கு ஏற்ற அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம குக்கரில் மூடி ஒரு விசில் விட்டோம்னா போதும். நமக்கு சூப்பரான பிரியாணி ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.